Hi, hello, welcome to Karthik's Work Photography. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபுக்கான ஒரு பட்ஜெட்டான ஒரு கேமரா, ஒரு ஸ்டார்டிங் ரேஞ்ச் வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபிக்கு ஆசைப்படணும் அப்படிங்கிறவங்களுக்குள்ள ஒரு பட்ஜெட் கேமராவான ஒரு 4 ஆப்ஷன்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிலோ 1 lakhக்குள்ளே தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக ஒரு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபிக்குள்ளே வரணும் அப்படிங்கிறவங்க இதை நீங்கள் வந்து வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த கேமரா நம்ம பார்க்க போகிற ஒரு ரேஞ்ச் பார்த்திங்க அப்படின்னா சோனியோட ILCE 6000L அப்படிங்கிற இந்த கேமரா வந்து 50,000 பிலோக்கே வருது. 43,000 வருது இந்த கேமராவோட ரேட்டு. இன்றைக்கி ரேட்டு அமேசானோட 24 மெகா பிக்சல் உள்ள இந்த கேமராவில் பார்த்தீங்கன்னா உங்களால் 11 ஃப்ரேம் பெர் செகண்ட் நம்மளால் ஷூட் பண்ண முடியும். ரொம்ப முக்கியமான ஒரு நம்ம ரொம்ப முக்கியமாக வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபிக்கும் பேட் ஃபோட்டோகிராஃபிக்கும் நம்ம ரொம்ப முக்கியமாக நம்ம தேடுற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ ஃபோக்கஸ் பாயிண்ட்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 4D ஆட்டோ ஃபோக்கஸ் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி இருக்குது. இதில் மொத்தம் 179 ஆட்டோ ஃபோக்கஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. இதை நீங்கள் யூஸ் பண்ணி அது வைடு ரேஞ்ச் ஆஃப் உங்களோட ஒரு லென்ஸில் உங்களோட அந்த ஃப்ரேமில் உள்ள ஒயிட் ரேஞ்சு நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி எங்கேயும் உங்களுக்கு வந்து ஒரு கண்டினியூஸ் ஷாட்டில் வந்து எங்கேயுமே ஒரு பேட் நீங்கள் ஃப்ளைன் ஷாட் எடுக்கிறீங்க, இல்லை வந்து வேறு ஏதோ ஒரு வைல்ட் அனிமலோட ஒரு ஆக்ஷன் ஷாட் எடுக்கிறீங்க அப்படின்னா எதுவுமே மிஸ் பண்ணாமல் உங்களால் எடுக்க முடியும். ஸோ இந்த கேமரா ஒரு நல்ல சாய்ஸு. இதோட ISO ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 51,200 வரைக்கும் இதோட ISO ரேஞ்ச் இருக்குது. பட் நான் செக் பண்ண வரைக்கும், நான் டெஸ்ட் பண்ண வரைக்கும் இந்த கேமராவோட மேக்ஸிமம் ISO ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,000 to 5,000 ரேஞ்சு தான். ஸோ இந்த கேமரா உண்மையிலுமே நல்ல கேமரா, வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர்ஸுக்கு சூப்பரான கேமரா. ரொம்ப லோ பட்ஜெட் தான். இது ஆக்சுவலாக 43,000 தான். அடுத்து ஒன்று பார்த்திங்க அப்படின்னா இதே சோனியில் இது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லா கேமராவுமே பார்த்திங்கன்னா மிரர்லெஸ் பாடி தான். ஏன்னா இன்றைக்கி கேமரா டெக்னாலஜி பார்த்திங்கன்னா மிரர்லெஸ் பாடிக்கு வந்து நம்ம எப்போயோ இது ஆகிட்டோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிற 4மே பார்த்திங்கன்னா மிரர்லெஸ் கேமராஸ் தான். அடுத்து ஒன்று கேமரா பார்க்குறோம் அப்படின்னா அதே சோனியில் பார்த்தீங்கன்னா ILCE 6100L 6100L அப்படிங்கிற ஒரு கேமரா. இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 66,000. நான் இப்போ அந்த இப்போ நீங்கள் 6,000 நீங்கள் உங்களோட பட்ஜெட் வந்து 60 ரேஞ்சு 70 ரேஞ்ச் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 6000L இக்னோர் பண்ணிவிட்டு நீங்கள் 6100Lக்கு வந்துடலாம். ஏன் அப்படின்னா இதில் உள்ள முக்கியமான ஒரு ஆட்டோ ஃபோக்கஸ் சிஸ்டம். அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா ரியல் டைம் ஐ ஆட்டோ ஃபோக்கஸ் இருக்குது. இதை வந்து மனுஷனாக இருந்தாலும் சரி, அனிமலாக இருந்தாலும் சரி, அதோட ஐயை வந்து எப்போவுமே ஆட்டோ ஃபோக்கஸ்லேயே வச்சுருக்கும். ஸோ இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லைங்களா. நம்ம எப்போவுமே நம்ம ஒரு அனிமலையோ இல்லை ஒரு பேடையோ நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதோட ஐயை தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் முக்கியமாக அந்த ஹை ஆட்டோ ஃபோக்கஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இருக்குது. உங்களால் வந்து ஈஸியாக ஒரு அனிமலையோ இல்லை ஒரு பேடையோ ஒரு ஆக்ஷன் ஷாட்லேயோ ஒரு ஃப்ளை ஷாட்லேயோ வந்து ஈஸியாக அவங்களால கேப்சர் பண்ணிக்க முடியும். இதில் மொத்தம் பார்த்திங்கன்னா கான்ட்ராக்ட்ஸ் ஆர் ஃபேஸ் டிடெக்ஷன் பாயிண்ட்ஸ் பார்த்திங்கன்னா 425 ஃபேஸ் டிடெக்ஷன் பாயிண்ட்ஸ் இருக்குது. இது வந்து கான்ட்ராஸ்ட் அண்ட் ஃபேஸ் டிடெக்ஷன் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி உள்ள பாயிண்ட்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 11 ஃப்ரேம் பெர் செகண்டுக்கு நீங்கள் கண்டினியூஸ் ஷாட்டை நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அதே நேரம் 4K வீடியோவையும் இதில் ஷூட் பண்ண முடியும். 6000L பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1080 ஒரு ஃபுல் HD வீடியோ தான் ஷூட் பண்ண முடியும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 4K வீடியோ நம்மளால் ஷூட் பண்ண முடியும். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரேட்டு பார்த்திங்கன்னா 66,000 ஆகுது. நான் ப்ராடக்டோட டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ப்ராடக்டோட லிங்க் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். அடுத்து ஒன்று பார்த்திங்க அப்படின்னா நிக்கானோட Z50 அப்படிங்கிற ஒரு கேமரா. இதோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா 71,000 வருது. இந்த கேமராவோட மெகா பிக்சல் பார்த்திங்க அப்படின்னா 20.9 மெகா பிக்சல் பாயிண்ட்ஸ் இருக்குது. 51,200 ISO ரேஞ்ச் இருக்குது. ISO ரேஞ்ச் பார்த்திங்க அப்படின்னா இப்போ சோனியில் பார்த்திங்கன்னா ஒரு 4,000 ISO ரேஞ்சு 4 to 5,000 ISO ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூசபிலிட்டி இருக்குது. பட் இதில் ஒரு அபோவ் 6,000 7,000 வரைக்குமே உங்களுக்கு வந்து ISO வந்து நல்லா இருக்குது. நான் செக் பண்ண வரைக்கும் யூசபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. ஒரு நல்ல லைட்டிங் கண்டிஷனில் லோ லைட் கண்டிஷனுமே நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 4,000 5,000 வரைக்கும் உங்களால் ஷார்ப்பாக இதில் வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இப்போ இமேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூசபிலிட்டி ரேஞ்சில் தான் இருக்குது. நீங்கள் வந்து ட்ரைபாட் போட்டு யூஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி டெக்னிக்கல் ஸ்பெக்ஸ் இருக்குது. பட் அதே நேரம் நீங்கள் இவ்வளோ ISO வரைக்கும் உங்களால் எக்ஸ்டெண்ட் பண்ணி உங்களால் யூஸ் பண்ண முடியும். இதோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா 71,000 இருக்குது. அடுத்து ஒன்று பார்த்திங்க அப்படின்னா கேனானோட M6 அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேமரா. இதோட இது பார்த்திங்க அப்படின்னா 75,000 வருது.
75,000 ரூபாய். இதோட மெகா பிக்சல் ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 32.5 மெகா பிக்சல் இருக்குது. ஐஎஸ்ஓ ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,600 ஐஎஸ்ஓ ரேஞ்ச் இருக்குது. இதுவும் கிட்டத்தட்ட அந்த 7,000 8,000 ஐஎஸ்ஓ ரேஞ்சை வந்து நார்மல் லைட்டிங் கண்டிஷனில் வந்து மீட் பண்ணுது. அதே லோ லைட் கண்டிஷன் அப்படின்னா கிட்டத்தட்ட நிக்கான் மாதிரி தான் ஒரு 4,000 5,000 வரைக்கும் மீட் பண்ணிட முடியும். இதில் இன்னொரு ஸ்பெஷல் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா ஆட்டோ ஃபோக்கஸ் பாயிண்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா டூயல் பிக்சல் ஆட்டோ ஃபோக்கஸ் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி இருக்குது. ஸோ இதுவுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஃபோக்கஸ் வந்து ரொம்ப இமிடியேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராக் பண்ணிட முடியும். நீங்கள் ஒரு பேர்ட் இன் ஃப்ளை அது ஒரு அனிமல் வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபி அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து உங்களால் வந்து ட்ராக் பண்ணிட முடியும். அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை ஃப்ரேம் பெர் செகண்ட் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கண்டினியூஸ் ஷாட்டாக வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் 30 ஃப்ரேம் வரைக்கும் எடுக்க முடியும். இதுவே நார்மல் அப்படின்னா உங்களால் 14 ஃப்ரேம் பெர் செகண்ட் இதனால் வந்து அச்சீவ் பண்ண முடியும். 14 ஃப்ரேம் அப்படிங்கிறதே வந்து ஓகேங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் வந்து இந்த வாட்டி அச்சீவ் பண்ண முடியும். இதில் நீங்கள் வீடியோ ரெக்கார்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிக்கான்லேயும் சரி கேனான்லேயும் சரி நீங்கள் வந்து 4K வீடியோ ரெக்கார்டிங் இதில் வந்து நீங்கள் செய்ய முடியும். ஸோ இப்போ உள்ள வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபி அடுத்த பீரியட் ஆஃப் டைமில் என்ன ஓவர் நம்ம ஹைப் வந்துகிட்டு இருக்குது அப்படின்னா ஒரு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா வைல்ட் லைஃப் வீடியோகிராஃபிக்கு வந்துகிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ வைல்ட் லைஃப் வீடியோகிராஃபி அப்படின்னு வரப்போ 4K வீடியோ வந்து கண்டிப்பாக வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர்ஸ்க்கு பேட் ஃபோட்டோகிராஃபர்ஸ்க்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ 4K உள்ள ஒரு கேமராவை செலக்ட் பண்ணுறது தான் அவங்களுக்கு நல்லது. நீங்கள் இந்த மிரர்லெஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு அடாப்டர்ஸ் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட எக்ஸிஸ்டிங் உங்களோட நிக்கான் லென்ஸோ கேனான் லென்ஸோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த நாளும் தான் பார்த்தீங்கன்னா அதாவது பட்ஜெட்குள்ளே நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர்ஸ்க்கு என்னோடய சாய்ஸ். இதே நீங்கள் டிஎஸ்எல்ஆர் இது நாலுமே மிரர்லெஸ் கேமராஸு. இதே நீங்கள் வந்து ஒரு டிஎஸ்எல்ஆர் ரேஞ்ச் தான் எனக்கு வேணும் அப்படின்னு டிஎஸ்எல்ஆர் கேமரா தான் வேணும் அப்படின்னு வச்சிங்க அப்படின்னா நிக்கானோட D7500 என்னோட ஒரு சாய்ஸு. அதே மாதிரி கொஞ்சம் என்னால் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும் பட்ஜெட்டை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நிக்கானோட D500 செம்மையான சாய்ஸ். D500 ஆர் வந்து D750 D780 இப்போ ஆக்சுவலாக வந்துருச்சு. பட் அது கொஞ்சம் காஸ்ட்லி. D750 வந்து ஓகே அது ஒரு ஃபுல் ஃப்ரேம் கேமரா கூட. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபிக்கான ஒரு பட்ஜெட்டான ஒரு கேட்ஜெட்ஸ் ஒரு கேமராஸ் ஓகேங்களா. வாங்கி யூஸ் பண்ணுங்கள், நல்லா ஃபோட்டோஸ் எடுங்க. தேங்க்யூ.